ஹலோ மக்களே, வெல்கம் டு அவர் சேனல். இந்த வீடியோ நாம் என்ன பார்க்க போகிறோம்னா ஸ்குவாட் ரேங்க் கேமில் தான் பார்க்க போகிறோம். சரி வாங்க ஸ்ட்ரெயிட்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். நாங்கள் எங்கே இறங்கணும்னு பார்த்தீங்கன்னா ரிம்னா வில்லேஜ் இருக்குல்ல, அங்கே இறங்கணுங்க. அங்கே 2 கில் அடித்து, கிளாக்டோவில் 2 கில் அடித்து, இப்போ புச்னாக்கில் கில் அடிட்டு வந்துருங்க. இதில் சோகம் என்னென்னா அந்த ரெண்டு சொன்ன கில்லு அதெல்லாம் ரெக்கார்ட் பண்ணல. நானும் ரெக்கார்டில் தான் இருக்குன்னு பார்த்தா அதுக்கப்புறம் ஆஃப் ஆகிட்டு இருக்கு ரெக்கார்டர். சரி மேலே ஒருத்தர் நாக்காடு என்ன கில் அடிக்கலாம் விடவெல்லாம் நேரி வந்தால் அவன் டிவியில் அதுக்குள்ள ரிவ்யூ பண்ணுறான் படப்படன்ட்டு. நாங்கள் ஒருத்தர் நாக்காடு வந்து டக்குன்னு நேரி வந்து அடிச்சுட்டுங்க. பார்த்தா அதில் எனக்கு ஒரு கில்லு கூட வரல. எப்படியும் ஒருத்தர் அந்த பக்கம் இந்த பக்கம் தப்பிச்சு ஓடனா. ஆனால் நான் அப்படியே இறங்கி போய் அடிச்சாச்சு. அவன் தான் லாஸ்ட் ஆளுன்னு பார்த்தா அவன் டீமில் நோத்திருக்கான். அவனையும் எங்கள் டீம்மேட் முடிச்சாச்சு. பார்த்தீங்கன்னா அந்த ஸ்குவாடே காலி ஆகிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இன்னொரு டீமே ஜோன்லேருந்து அடிச்சு எங்களுக்கு காட்டி வச்சுருவோம். ஒருத்தன் மட்டும் கிட்ட ஏறி வந்துடுவான். கிட்ட ஏறி வந்ததில் நம்ம எங்கள் டீம்மேட் அடிக்க ஆரம்பிச்சிட்டான். நான் எப்படி எம்பி பட்டியில் அழுத்தி பிடிச்சாச்சு. ஒன்று கூட ஹெட்ஷாட் விடல, எல்லாம் பாடி தான் விழுந்துச்சு. எங்கள் டீம்மேட் மட்டும் ஹெட்ஷாட்டாக அடிச்சுன்னு இருக்காரு டபுள் பேரலில். இன்னொருத்தர் 2 பேர் பார்த்தீங்கன்னா ஜோனில் ஓடி வந்து இருக்காங்க. நான் தான் சைலன்சர் போட்டு அடிக்கிறாங்களே, எப்படா நீங்கள் தப்பிப்பீங்க? ஒருத்தன் எப்படி நாக் ஆகிட்டான்னு ஒருத்தர் தான் இருக்கான். கரெக்டாக இன்னும் 2 அடி செஞ்சு செத்துருப்பான். அவன் பார்த்தீங்கன்னா டக்குன்னு கல்லுக்கு பின்னாடி போகலீங்கன்னா நோத்தனாக்கா அவனே எனக்கு கீழே கொடுக்குற மாதிரி வெளியேந்து வரான். எங்கடா எங்கேருந்து கீழே காணோண்டே, இங்கேருந்து எவனோ என் கீழே கோச்சிக்கல வச்சவன். நான் அடிக்கிறது மேட்சுக்கு ஒரு 4 கில்லு, அதான் அந்த ஃபஸ்ட்டு 4 கில்ல ரெக்கார்டும் பண்ணல. சரி இப்போ நான் ரெக்கார்ட் பண்ணலான்னு பார்த்தா அதில் 1 கோச்சிக்கல வச்சு. என்ன மேட்ச்டா இது? நாங்களும் அப்படியே பொச்சினாக்கள் தான் இருந்தாங்க. ஏன்னா பொச்சினாக்களே தான் ஜோன் இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே ஒருத்தர் அடிச்சுருக்கான். எங்கன்னு பார்த்தீங்கன்னா அந்த வீடு பின்னாடி தான் அடிச்சுருக்கான். நானே ஹெட்ஷாட் அடிக்கலாம் தான் ட்ரை பண்ணேன், பட் அது ஹெட்ஷாட்டே வரல. அவன் டக்குன்னு க்ளோல் போட, நான் டக்குன்னு க்ளோனா போட அவன் க்ரோனாக்குள்ளே வந்து அடி வாங்கி செத்துட்டான். நாங்கள் 4 பேர் இருக்குங்க, இனிமேலும் ஒருத்தன் தான் இருக்கான். அதில் ஒருத்தன் வந்து எங்கள் டீம்மேட்டை நாக் பண்ணிட்டான். சரி எப்படியும் அவர் அடிச்சிருப்பார், ஹெல்த் கம்மியாக இருக்கணும் போய் அடிக்கலான்னு பார்த்தா அதுக்குள்ள எங்கள் டீம்மேட்டு அடிச்சிட்டாரு. அவள் இந்த மேட்ச் வின் பண்ணிட்டுங்க. இது பார்த்தாவே தெரியும் இன்னொரு மேட்ச்சுட்டு. இப்போ நாங்கள் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா புச்சினாக்கு கீழே இருக்குங்க. எங்களுக்கு இந்த கல் கவர்னா அவளுக்கு அந்த கட்டை தான் கவரு. அதை திரிக்க நோர்த்தை நல்லா டேமேஜ் வாங்கிட்டா கரெக்டாக அந்த கட்டை பின்னாடி போய் ஒழிச்சிக்கினான். நோர்த்தை எங்கேருந்தோ அந்த சுற்றில வந்து அடிக்கிறான். சரி நானும் இந்த பக்கம் ஏறி போய் அடிக்கிறான்னு பார்த்தா அவன் க்ளோல் பண்ண அங்கே நின்று இருக்கான். அது கரெக்டாக போய் க்ளோவில் உடச்சிச்சு. பட் இன்னொரு க்ளோவில் இருந்திருக்கு. அந்த ஒரு க்ளோவில் உடச்சா எனிமி கிடைப்பான், அவன் அடித்தா கில் வரும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் க்ளோ அடிச்சு டக்குன்னு வந்துச்சு. என்னன்னு பார்த்தா எனிமி இங்கே கிட்டே ஏறி வந்துட்டான். 2 பேரும் நாக் ஆகிட்டாங்க. நான் ஒன்றும் ஒருத்தன் தான் இருக்கேன். எப்படியோ ஒரு வழியாக ஒருத்தன் நான் நாக் பண்ணியாச்சு. இன்னும் எத்தனை பேர் இருக்காங்கன்னு தெரியல. வேறு வழியில் 1:4 மோடு ஆன் பண்ண வேண்டியது தான். சரி இது ஃபஸ்ட்டு ஒன்று நம்ம டீம் ரிவே பண்ணால் கூட பழிச்சுப்பாங்க. சரி ரிவே பண்ணலாமான்னு பண்ணின்னு இருந்தா நோர்த்தை இனி வந்து கிட்டே ஏறி வந்துட்டான். நல்ல வேலை அவன் அடிக்கிற எய்மெல்லாம் என் டீம்மேட்டுக்கிட்ட போச்சு. என் டீம்மேட்டால் தான் நான் இப்போ பொழைச்சேன்னு சொல்லலாம். இன்னும் என் டீமில் ஒருத்தனோ 2 பேர் தான் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். நான் மெடிக்கல் சுற்றிருந்தா அங்கே ஒருத்தன் இருக்கான். எனக்கு தெரிஞ்சு ஆஃப்லைன் போயிட்டான்னு நினைக்கிறேன். நான் கொஞ்சம் தான் அடிச்சு அதுக்கெல்லாம் நாக் ஆகிட்டான். நல்ல வேலை ஆன்லைனில் மட்டும் இருந்தேன்னா என் சொல்லி அப்படியே முடிச்சிருப்பான். இன்னொருத்தர் நான் நாக் பண்ணேன். எங்கன்னு பார்த்தீங்கன்னா அவனும் நாக்கில் தான் இருக்கான். விட்டா இந்த மேட்ச் ஃபுல்லாக நாக்கில் தான் இருப்பான் போல். அந்த மேட்ச் என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா நான் ரிவ்யூலாம் பண்ணிட்டேன். பட்டு எல்லோரும் தனித்தனியாக இருந்துங்களா, எல்லோரும் ஒரு ஸ்குவாட் கிட்ட போய் மாட்டிக்கணுங்க. அந்த இடத்துல எல்லாரும் சொல்லி முடிஞ்சிச்சு. இந்த மேட்ச் வந்து ப்ளூ ஜோனில் தான் இறங்கணுங்க. அங்கேருந்து இறங்கி இந்த பக்கம் வந்துட்டேங்க. என் டீம்மேட்டுக்கு ரோஸாக மார்க் பண்ணார். அது எடுக்கலான்னு வந்தால் இனிமே விளையாடுங்க. ஏன்டா எங்கள் டீம்மேட் என்ன தான் மார்க் பண்ணாங்க, உங்களுக்கு மார்க் பண்ணாங்க. அவன் பார்த்தா விட்டா ஏற்றிடுவான் போல் ஏமையில். நல்ல வேலை க்ளோட் இருந்தாலும் தப்பிச்சேன். பார்த்தீங்கன்னா 1 பஞ்ச் மேன் கன் வச்சுருக்கான் டபுள் பேரல். இல்லைனா என் ஜோலி அப்படியே முடிஞ்சிருக்கேன். டீம்மேட் இருந்தால் தப்பிச்சேன். ஏன்டா நீ தான் நாக் பண்ண, அப்போ உன் டீம்மேட்டால் தப்பிச்சுன்னு கேட்டிங்கன்னா ஏன்னா டீம்மேட் இருந்தாவே கான்ஃபிடன்ஸ் தரும், அதனால தான் அப்படி சொன்னேன். நோர்த் எங்கடான்னு பார்த்தா என் டீம்மேட் அடித்து கில்ல எடுத்துட்டானுங்க. அந்த எனிமிக்கு ஒரு க்ளோவல் பண்ணால் கார் நிறுத்தத்துக்கு இந்த மரத்தாலேருந்து எனக்கு கவர் எடுத்துக்கு ஒரு க்ளோவல் போட்டேன். 2 க்ளோவல் கலையாச்சா. இன்னும் ஒரு க்ளோவல் இருந்துச்சுன்னா எங்கள் டீம்மேட்டை நான் ரிவே பண்ணியிருப்பேன். எனிமி வரவெல்லாம் காராக தான் வரான் போல். கார் எடுத்துலேருந்து எங்களை ஏற்றி கொள்கிறான். எங்களானா என்ன மட்டும் தான். என் டீம்மேட் ஆல்ரெடி நாக்கில் இருந்தானுங்க. அது யார் கார் எடுனது கிராண்ட் மாஸ்டர் பேர்னா பார்த்துக்கோங்களேன். போய் சரியாக பண்ண இல்லாமல் கார் எடுத்துன்னு சுற்றின்னு இருக்காங்க. நான் சொன்னேன்ல கிராண்ட் மாஸ்டர் பிளேயர்னு, அது இவங்க தான். ஸ்குவாடாக சேர்ந்து ரேங்க் புஷ் பண்ணுறாங்க போல். சரி அப்படியே அவங்களுக்குலாம் லைக் போட்டு அப்படியே இன்னொரு மேட்ச்சுக்கு வந்தாச்சு. இந்த பிளேஸ் என்ன பிளேஸ்ன்னு தெரில. நான் தான் ஜம்ப் மாஸ்டராக இருந்தேன். என் டீம்மேட் கிட்ட கொடுத்துட்டேன். அவர் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டில் ஜம்ப் பண்ணிட்டாரு. எங்கள் டீம்மேட் 2 பேர் காலி. நோத்த வந்தீங்கன்னா ஏறி வரான் அடிச்சு முடிச்சிடலான்ட்டு. நல்ல வேலை விஎஸ்எஸ் செக்ஸ் இருந்துச்சு. ஃபஸ்ட்லேயே ஒரு ஹெட்ஷாட் போட்டு அவனை நாக் பண்ணி முடிச்சாச்சு. என்னோட இன்னொரு டீம்மேட் வந்து அந்த ரிவேஸ் பேட்டில் போய் ரிவே பண்ணுறாரு. நான் இங்கேருந்து அவருக்கு பேக்கப் கொடுக்கணும். அப்படியே அவருக்கெல்லாம் நல்லா பேக்கப் கொடுத்து என் டீம்மேட் எல்லோரும் ரிவே பண்ணியாச்சு. அந்த டீமில் ஒன்றும் ஒருத்தன் தான் இருக்கான். அவனை எங்கே எஸ்கேப் ஆகிட்டான். சரி ஜோன் சிங்க் ஆகுது, ஜோனுக்கு வரான்னு பார்த்தா அங்கேருந்து ஒரு எனிமி இங்கே ஓடி வரான். எனக்கு தெரிஞ்சு ரேட் பண்ணிட்டு தான் ஓடி வரான் போல். அந்த எனிமியும் விஎஸ்எஸ் எக்ஸ் தான் வச்சுன்னு இருக்குது. நான் டக்குன்னு க்ரோனா போட்டு அடிச்சாச்சு. பார்த்தீங்கன்னா 3 ஹெட்ஷாட் விழுந்துச்சு. இந்த எனிமியை நாக் பண்ணால் அவங்க டீம்மேட்ஸ் வருவாங்க.
அப்படின்னு பார்த்தா அவனோட டீம்மேட்ஸ் யாருமே வரல. இந்த பொண்ணு தான் தனியாக வந்து மாட்டியிருக்கு. சரி ரிவே பண்ண தான் வந்து காயின் இருக்குன்னு பார்த்தா 2 காயின் தான் இருக்குது. 2 காயின் வச்சுன்னு எப்படி இங்கே வரலாம்? யாருக்கு தெரியும்? 2 காயின் வச்சுன்னு வேறு எதனா வாங்கிறதுக்கு தான் வந்திருக்கும். அப்படின்னா அவனோட டீம்மேட்ஸ் எங்கே தான் எங்கேனா பக்கத்தில் இருப்பாங்க. அந்த மேட்ச் எவ்வளோ தான். இனி வந்து எங்களை ரவுண்ட் அப் பண்ணிட்டாங்க. ஒரு ஸ்குவாடு இல்லை, ஒரு 3 ஸ்குவாடு சேர்ந்து எங்களை ரவுண்ட் அப் பண்ணிட்டானுங்க. இந்த மேட்ச் பார்த்தீங்கன்னா மறுபடியும் ப்ளூ ஜோனில் தான் இறங்குனாங்க. எடுத்தோடனே என்கிட்ட டபுள் பேரில் கண்டு கிடச்சிச்சு. அவனும் நல்லா டேமேஜ் ஆகிட்டான். இங்கே ஒரு வெஸ்ட் இருக்குது, லெவல் 3 லெவல் 2. யாருக்கு தெரியும் அவன் எதனா ஷார்ட் ரேஞ்ச் கண்டு தான் வச்சுருக்கான். பார்த்தா ஊக்காங்க வச்சுன்னு இருக்கான். நல்ல வேலை இவன் எப்படி அடிச்சாச்சு. இந்த ஒரு கில் அடிச்சு பார்த்தீங்களா? இந்த கில்லோடு சரிங்க நான் இந்த ப்ளூ ஜோனில் கில் அடிச்சது. ஏன்னா அதுக்கப்புறம் டவரே கிடைக்கல சுத்தமாக. 999 இருக்குது. அதுக்கப்புறம் 3 ஏரோப்ளேன் ட்ராவல் பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் தான் நெட்டு ஒழுங்காகவே வந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா அங்கே ஒருத்தன் வரான். எனக்கு தெரிஞ்சு அவன் சோலோ தான் வரான் போல். அவன் ஸ்குவாட் யாரும் பக்கத்தில் இல்லை. என் டீம்மேட்டர்ஸ் கிளரெல்லாம் விட்டு அடிச்சாங்க. மறுபடியும் இன்னொரு பேர் பட்டான். அந்த கில் எடுக்கலான்னு சொல்லிட்டு நானும் வேகமாக க்ளோவில் வச்சு அவனை எப்படியோ கில் எடுத்தாச்சு. ஏன் அவ்வளோ வேகமாக கில் எடுத்துன்னு பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி எனக்கு டவர் கிடைக்கல. எப்படியோ இறங்கின இடத்துல போச்சுனாக்கில் 2 கில் அடிச்சிருப்பாங்க. பீக்லேருந்து மில்லுக்கு போய் அங்கே ஒரு 2 கில். இப்போ நான் தானே கில் அடிக்கணும். சரி அங்கே தோறனே கில் அடிக்கலான்னு பார்த்தா என் டீம்மேட்டு ஏடம்லாம் அவர் அடிச்சிட்டாரு. நீங்கள் என்ன கூட வரல, எத்தனை கிலோ அடிச்சிங்க? நான் அந்த கிலோ தான் அடிக்கலாம் பார்த்தா அந்த கிலோ நீங்கள் அடிச்சிட்டிங்க. இன்னும் நாங்கள் 3 பேர் இருக்குங்க. இனிமேல் இன்னும் 3 பேர் இருக்குங்க. அங்கே தான் அவன் சொல்லிட்டுருக்கான். எப்படி அவனை அடிச்சு அவனை நாக் பண்ணியாச்சு. ஃபுட் சவுண்ட் சத்தங்கிடுச்சு. நானும் என் டீமே தான் நினச்சி நானும் அமைதியாக விட்டுட்டேன். பார்த்தீங்கன்னா எனிமே வந்து பின்னாடி இருக்கான். பின்னாடி வந்து டபுள் பேரில் என்ன அடிச்சு கில் அடிச்சிட்டான். அதுக்கப்புறம் என் டீமேட்டு அந்த எனிமே கில் அடிச்சிட்டாங்க. அவ்வளோ அந்த மேட்ச் நாங்கள் வின் பண்ணிட்டுங்க. இந்த வீடியோ எதோ முடியுது. நெக்ஸ்ட் வீடியோ சந்திக்கலாம். டாடா பாய், டேக் கேர்.